ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு sachitra.vlogtamil. இன்னைக்கு வந்து நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு புது ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்கியிருக்கேன் வீட்டுக்கு. சென்னையிலேருந்து திண்டுக்கல் ஷிஃப்ட் ஆகி வந்தோம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்துட்டு ஃப்ரிட்ஜு கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. பழைய ஃப்ரிட்ஜு ஆல்ரெடி டேமேஜாக தான் இருந்தது. ஆனால் வந்துட்டு உள்ள ஐஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஃபில்டர் பண்ணுற இடத்துல வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கத்தி வச்சு குத்தி அதை ஹோல் ஆகி அந்த கேஸ் எல்லாம் லீக் ஆகி ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அதை மாற்றுறதுக்கு ஒரு 7,000 கேட்டாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஒரு புது ஃப்ரிட்ஜே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஃப்ரிட்ஜ் வந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து எங்கன்னா வசந்தன்கோவில் தான் நாங்கள் வாங்கினோம். திண்டுக்கல்லில் வந்து வீனஸ், அப்புறம் வந்து வசந்தன்கோ, அப்புறம் நிறைய டார்லிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. பட் ஆனால் எல்லோரும் சொன்னது வீனஸில் வாங்குங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆனால் நாங்கள் வீனஸில் போயிட்டு பார்த்ததுல வந்து எங்களுக்கு டபுள் டோர் தான் அங்கே நிறைய இருந்தது. சிங்கிள் டோர் வந்து இல்லை. எனக்கு வந்து டபுள் டோர் வேண்டாம், சிங்கிள் டோர்லேயே வந்துட்டு கொஞ்சம் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக இருக்கிறது வேணும்னு சொல்லி நான் வந்து கேட்டிருந்தேன். ஸோ அந்த ஃபெசிலிட்டி, அந்த ஸ்டாக் வந்து இன்னும் வரல மேடம், இந்த லாக்டவுனில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம். பட் ஆனால் வரலை. அதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் நான் வசந்தன்கோவில் வந்துட்டு நாங்கள் பார்த்தோம், அங்கே இருந்தது. அதுவும் வந்துட்டு நாங்கள் டிஸ்பிளே பீஸ் வைக்கல, அவங்க குடோனில் தான் இருந்தது. அந்த குடோனில் போய் தான் பார்த்து அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து 360 இல்லை 380 லிட்டர், ஆமாம் 380 லிட்டர் வந்து கெப்பாசிட்டி உள்ள ஃப்ரிட்ஜ். இது சிங்கிள் டோர் தான். இதில் வந்துட்டு நம்ம உள்ளே வந்து ஐஸ் கியூப் கட்டி வந்து ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா, அதை வந்து நம்ம பட்டன் இருக்கும், அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் வந்துட்டு நம்ம மெல்ட் ஆகி பின்னாடி வந்து ஸ்டோரேஜ் ஆகும். டபுள் டோரில் அந்த இது கிடையாது, கட்டியே ஆகாது. ஸோ அதனால் அதில் ஒன்று தான் அதில் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். மற்றபடி வந்து நம்ம ஃபாரின்லலாம் யூஸ் பண்ணுறாங்க, இந்த ஃப்ரோசன் பண்ணுறது, ரொம்ப உள்ளேயே வச்சு அந்த மாதிரிலாம் நம்ம வச்சு சாப்பிட மாட்டோம். நம்ம இந்தியன் கல்ச்சரில் வச்சோம் அப்படின்னா ஏதோ ஐஸ் பண்ணுறதுக்கு, வேறு ஏதாவது க்யூப்ஸு, இதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் மேக்ஸிமம். ஸோ அதனால் வந்து நான் அந்த இது வாங்கலை. அதில் வந்து டபுள் டோர் வந்து மைனஸ் என்னென்னா கொஞ்சம் வந்து கரண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும், அது ஒன்று தான். ஸோ இதில் வந்துட்டு அந்த பிரச்சனை கிடையாது. ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு ஃபில்டர் ஆகி பின்னாடி வந்து போய் ஸ்டோர் ஆயிரும். நம்ம அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணால் போதும். நம்ம வந்து அந்த பட்டனில் வந்து இது பண்ணுறது, இதுலேயும் வந்து ஐஸ் கட்டவே கட்டாது. டபுள் டோர் மாதிரியே இதுலேயும் வந்து ஐஸ் கட்டாது. அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஹாய் மக்களே, இதுதான் வந்துட்டு நம்மளுடைய ஃப்ரிட்ஜோட ஃபுல் வியூ பாருங்கள். கீழே ஸ்டாண்ட் இருக்குது, அதுக்கு மேலே இதாக இருக்குது. இது வந்து 5 அடி ஃப்ரிட்ஜு. இது வந்து 5 அடி, நான் கொஞ்சம் ஜாஸ்தி, எண்ணெயை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து 5 அடி ஃப்ரிட்ஜு. வேர்ல்பூல் கம்பெனியில் தான் வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கேன். இதில் வந்துட்டு என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்றது வந்து இங்கே ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. 3 ஸ்டாரோட ஃப்ரிட்ஜு தான், பவர் சேவிங் இருக்குது. இப்போ வந்து 5 ஸ்டார் 4 ஸ்டாரெல்லாம் வந்துட்டு வர்றதில்லைன்னு சொல்லி சொன்னாங்க. 3 ஸ்டாரே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பழைய ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து 4 ஸ்டார் 5 ஸ்டார்னு இருக்கு இல்லைங்களா, அந்த 5 ஸ்டார் ரேட்டோட அந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே வந்து இப்போ வர ஃப்ரிட்ஜில் 3 ஸ்டாரில் வந்து வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் பவர் சேவிங்க்கு வந்து இது கேரண்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன். இதில் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ கெப்பாசிட்டின்னு சொல்லிட்டு. ஒரே நிமிஷம், நான் பேக் கேமரா போடுறேன், தெரியுதுங்களா? பேக் கேமரா போடுறேன் பாருங்கள், தெரியுதா? வேர்ல்பூல் கம்பெனியோடது டைரக்ட் கூல் ஆகுது. இது வந்து 280 லிட்டர்ஸ், சாரி நான் 380ன்னு சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. இது வந்து 280 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியோட ஃப்ரிட்ஜு. பவர் சேவிங் கேரண்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இந்த கலர் தான் கிடச்சது. சில்வர் கலரில் வந்துட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான். பட் ஆனால் அது வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து ஃபுல்லாக அதோட கைப்பிடி வந்து கிளாஸி டைப்பில் கொடுத்துருக்காங்க. கேமரா தெரியுது, அதில் கிளாஸி டைப்பில் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து கீ கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக ஒரு மாதிரி ஆகுதுல்ல, ஒரு நிமிஷம் பார்த்தீங்களா?
மேலே வந்து ஃப்ரீசர் இருக்குது. ஃப்ரீசர் வந்து ஆட்டோ ஃப்ளோ ஆகிக்கும். அது வேணும் நம்மளுக்கு வந்து அது கட்டி ஆகாது, கட்டியே விழுகாது. அது லைட்டாக வந்து ரொம்ப கூல் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவே ஆட்டோ ஃப்ளோ ஆகி நமக்கு வந்து இதில் ஸ்டோர் ஆகி நமக்கு எப்பயும் போல் டிஸ்போஸ் ஆயிரும். ஸோ நம்ம கத்தி வச்சு குத்துறதோ இல்லை கட்டி ஆயிடுச்சுன்னு சொல்கிறதோ அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து இதில் வராது. நெக்ஸ்ட்டு வந்து இதில் என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குதுன்னா, ஒரு 4 டைப் ஆஃப் மோட்ஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபாஸ்ட் ஐஸ் இருக்குது. செகண்ட் வந்து கூலாக சீக்கிரமாக வந்து குயிக்காக வந்து சில் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து எவ்ரிடேன்னு சொல்கிறது வந்து டெய்லி வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து எவ்வளோ ஸ்டோர் பண்ணியிருக்கோம், ஒரு நார்மலாக ஸ்டோர் பண்ணியிருக்கோன்னா இந்த ஃபியூச்சர் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பவர் சேவிங். நம்மள்கிட்ட வந்து கம்மியாக தான் இருக்குது உள்ள ஜாமான் அப்படின்னா, காயெல்லாம் வந்து வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா காலி ஆயிரும். அப்போ அந்த டைம்லலாம் வந்துட்டு நம்ம பவர் சேவிங் மோடு வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சில் கிளைமேட்லாம் வருதுன்னா அப்போ வந்து பவர் சேவிங் வந்து பண்ணிக்கலாம். இதுதான் வந்துட்டு பட்டன்ஸ். இது வந்து டச் பட்டன் தான். இங்கே பாருங்கள், டச்சாக இது பாருங்கள் மாறுதுங்களா, இது மாதிரி மாறிடும். 4-in-1 மோட்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கீழே இதுக்கு வந்து ஐஸ் க்யூபுக்கு வந்து 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. எப்பயும் போல தான் ஃப்ரிட்ஜில். இதில் எத்தனை ரேக் இருக்குதுன்னு பாருங்கள். 1 2 3 4 5 ரேக்ஸ் இருக்குது. நம்ம வந்து நிறைய ஸ்டோர் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நான் எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நம்மளுடைய மளிகை ஜாமான்ஸ், பருப்பு இது மாதிரி ஐட்டம்லாம் வெளியில் வச்சா புழு பூச்சிலாம் விழுகுது இல்லைங்களா. ஸோ அதனால் மசாலா ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு எனக்கு இது மாதிரி பெருசாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அதனால் இது மாதிரி வாங்கியிருக்கு. கீழே வந்துட்டு நம்ம எப்பயும் போல் வெஜிடபிள்ஸ் வச்சுக்கிறதுக்கு ட்ரே வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்ட்டிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதோ இப்படி இருக்குது. இதில் வந்து ஏதாவது பச்சை மிளகா அது இதுன்னு போட்டு வச்சுக்கலாம் போல். ஸோ அதுக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்படி வச்சோன்னா சைடில் வந்து பார்ட்டிஷன் ஆகுது இல்லைங்களா. ஸோ அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம் போல். ஸோ அது மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் பாருங்கள். 1 2 3 4 5 இதுலேயும் வந்து 5 ரேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்கு வைக்கிறதுக்கு வந்து ட்ரே வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கூல் ஆயிடுச்சுங்களா. இப்போ வந்துட்டு இதை வந்து இது மாதிரி பிரித்து எடுத்துட சொல்லியிருக்காங்க. நம்ம சில் ஆகாமல் முதல்ல பிரித்து எடுத்தோம் அப்படின்னா அது வந்து அந்த ஒட்டி இருக்க அந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே தெரியுமாம்மா. அதனால் இருங்க, இதை எடுக்க முடியலங்க பாருங்கள், எடுக்க முடியல. ஓகே, இதை எடுத்துடலாம், இதையும் எடுத்துடலாம். இது எடுக்க முடியல. சரி, ஓகே, நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஃப்ரிட்ஜோட ஃபுல் வியூ. உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜு வந்து பிடிச்சிருக்கு, ஃபியூச்சர்ஸ் வந்து பிடிச்சிருக்கு, டபுள் டோர் வேண்டாம், எங்களுக்கு சிங்கிள் டோர்லேயே வந்துட்டு கொஞ்சம் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக இந்த ஃப்ரிட்ஜை வந்து சூஸ் பண்ணலாம். ஃபுல் வியூ காமிக்கிறதுக்கு எனக்கு இடம் வந்து இங்கே பாருங்கள், இங்கே வந்து குட்டியாக இருக்கா. ஸோ அதனால் ஃபுல் வியூ எப்படி காமிக்கிறது, இப்படி தான் காமிக்கணும். ஓகேவா, ஓகேவா, ஃபுல் வியூ ஓகேவா. அவ்வளோதாங்க, நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. புது ஃப்ரிட்ஜ் வாங்கியாச்சு. இது ஒரு மேக்ஸிமம் 10 to 15 இயர்ஸ் வந்து உழைக்கும்னு நம்புகிறேன். நம்ம மாதிரி பட்ஜெட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு பொருள் வாங்கினா ரொம்ப நாளைக்கு இருக்கணும். ஸோ எல்லோரும் வேண்டிக்கோங்க, எதுவும் ப்ராப்ளம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குல்ல, ஆனால் கலர் மட்டும் கொஞ்சம் எனக்கு பிடிக்கலைங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. கோவிட் டைமில் வந்துட்டு நம்ம கேட்குற மாதிரி வரணும் அப்படின்னா ரொம்ப நாள் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் இதையே எடுத்துட்டேன், இந்த ஃப்ரிட்ஜை எடுத்துட்டேன். தெரியுதா, சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாரி மக்களே, ஒரு ஆர்வ கோளாறில் எடுத்துக்கிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க சரிங்களா. சரி மக்களே, நான் இதோட இந்த விலாகை வந்து முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜு வேணும் அப்படின்னா திண்டுக்கல்லில் இருந்தீங்கன்னா வசந்த் அண்ட் கோவில் வந்து இருக்குது ஸ்டாக்கு. நீங்கள் போய் அங்கே வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு
இடத்துல இருந்தீங்கன்னா இந்த மாடல் வந்து கெப்பாசிட்டி வேர்ல்பூலில் வந்துட்டு 280 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஃப்ரிட்ஜு 3 ஸ்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாவே உங்களுக்கு கிடைக்கும். வேர்ல்பூல் ஷோரூம்லேயும் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நிறைய அப்ளையன்சஸ் எல்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த ஷோரூமில் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சசித்ரா vlog தமிழுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வரும். சரிங்க மக்களே, இன்னொரு நல்ல vlogவோட உங்களை வந்து திரும்ப நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் மக்களே.